இந்த தீபாவளி ஸ்டாக் வந்து டிஸ்கவுண்டோட வந்திருக்குது. 100 ஃப்ரிட்ஜ் டிஸ்ப்ளேலயே வச்சிருக்கோம். நீங்க வந்து சூஸ் பண்ணி எடுக்கலாம். அது மட்டும் இல்லாம யாருமே கொடுக்க முடியாதுங்க. ட்ரெஸ்ஸிங் டேபிள் ஆஃபர். ஒவ்வொரு ஃப்ரிட்ஜுக்குமே ட்ரெஸ்ஸிங் டேபிள் ஆஃபர் கொடுத்துட்டு இருக்கோம். புது புது பூ டிசைன்ஸு, வாரண்டி 10 வருஷத்துலேருந்து 20 வருஷம் வாரண்டி வரலும் ஒரு சில பிராண்டு கொடுத்துருக்காங்க. நல்ல மாடல்ஸாகவே இருக்குது. வந்து பாருங்கள். நீங்கள் எதிர்பார்த்து வர பிராண்டு, எதிர்பார்த்து வர மாடலு ஈஸியாக கிடைக்கும். நீங்கள் வந்து பாருங்கள், நேரில் வந்து விசிட் பண்ணுங்கள். மிட் ரேஞ்சிலேருந்து பேசிக் ரேஞ்சிலேருந்து ஹையர் எண்ட் வரலாம், டபுள் டோர் வரலாம், எல்லா பிராண்ட்லேயும் எல்லா மாடலுமே அவைலபிளுங்க. நாங்கள் வந்து நேரில் வந்து விசிட் பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக நீங்கள் எதிர்பார்த்தது கண்டிப்பாக கிடைக்கும். நல்ல ஆஃபரோடு எடுத்துக்கலாம், நல்ல டிஸ்கவுண்ட்டோடு எடுத்துக்கலாம். பழசு கொண்டு வந்தீங்கன்னா எக்ஸ்சேஞ்சும் நம்ம பண்ணித்தரோம். எக்ஸ்சேஞ்சு டிஸ்கவுண்ட்டு உண்டுங்க. வந்து பாருங்கள்.